தேவைகள். நம் எல்லோருக்கும் தேவைகள் இருக்கத்தான் செய்கிறது. எல்லா நேரத்திலும் எல்லோரின் தேவைகளையும் எல்லோராலும் பூர்த்தி செய்துவிட முடியாது. இது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் ஒன்றை நாம் நினைவில் வைக்க வேண்டும். ஏற்ற நேரத்தில் ஏற்றதை செய்கிற தேவன் நமக்கு எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து தருகிறவராக நம்மோடு இருக்கிறார். சரியானதை சரியான நேரத்தில் சரியாய் செய்து கொடுப்பார் என்பதை நினைவில் வைப்போம். ரைட் டைம், ரைட் திங். God will provide you and fulfill your needs. Amen.